மாதிரி ரொம்ப இது பண்ணும்போது என் தம்பி ரெஃபர் பண்ணான். இந்த காஸ்மோ அக்வா ஹீலிங் இது. ஸோ ஃபர்ஸ்ட் அங்க போய் இது பண்ணப்போ அவங்க பார்த்துட்டு சொன்னாங்க, "இது கொஞ்சம் உள்ள இருக்கிற டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளிய ரிமூவ் ஆயி தான் கிளியர் ஆகும்." அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இட் டிபெண்ட்ஸ். உங்க உடம்ப பொறுத்தவரைக்கும் அந்த கழிவெல்லாம் வெளியேறினா தான் சரியாகும் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ஹேப்பியான விஷயம் என்னன்னா, இதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு புடிச்சத சாப்பிடலாம். ஆனா ஒண்ணே ஒண்ணு என்ன பசிக்கும்போது சாப்பிடுங்க. பசிக்காம சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஸோ ஐ அம் ஹேப்பி வித் திஸ் ட்ரீட்மெண்ட்.